ஹலோ மக்களே, நேற்று தூத்துக்குடி போயிட்டு ரிட்டன் வரும்போது ஒரு ஈவினிங் 4:30 to 5 இருக்கும். அப்போ வந்து சைக்ளோனை வந்து நேரில் பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. நல்ல ஹெவி விண்டு, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. நல்ல டார்க்கான ஸ்கை. அந்த தூத்துக்குடி டோல்கேட்டே பார்த்திங்கன்னா சிஸ்டம்லாம் ஒர்க் ஆகவே இல்லை. ஃபுல் டேமேஜ் ஆக்சுவலி. அதை நீங்களே பாருங்களேன்.